ஸோ நம்ம இந்த 7வது அத்தியாயத்தை எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? 1வது காண்டத்துல 7வது அத்தியாயத்துல துரோணன் மகன் யாரு? துரோணன் மகன் அஸ்வத்தாமா. ஸோ அஸ்வத்தாமா எவ்வாறாக அவருக்கு அந்த பனிஷ்மெண்ட் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ எதனால பனிஷ்மெண்ட் வருது அவருக்கு? அஸ்வத்தாமாக்கு எதனால அந்த பனிஷ்மெண்ட்? உப பாண்டவர்களை சுட்டது இது பண்ணதுனால, கொன்னதுனால அம்பு போட்டதுனால போர் கலையில அது ஒரு ஆன்டி அந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்படி பண்ணும்போது என்னன்னா, இவர் என்ன இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களே அவன் கொலை செய்வான். உடனே சத்தம் சரியா கேட்கல பிரபுஜி. கேட்கலையா? கேட்கல. அப்படியா? கேட்கலையான்னு கேட்குதுல்ல? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. இப்ப கேக்குது. ஓகே, ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. ஸோ அதனால அவர் அர்ஜுனன் துரத்திட்டு போறாரு இல்லையா? ஏன்னா திரௌபதி சபதம் கொடுக்கிறார், ஓகே அவனோட தலையை கொய்து கொண்டு வருகிறேன் அப்படின்ட்டு. அப்போ இவர் அஸ்வத்தாம என்ன பண்றாரு? இந்த பிரம்மாஸ்திரத்தை எய்கிறான். அது பயத்தினால என்ன அவனால அவன் பிரம்மாஸ்திரையே தெரியும் தவிர அவனுக்கு அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரியாது. ஸோ அர்ஜுன் கிருஷ்ணருடைய ஆசி பிரகாரம் அதை கண்ட்ரோல் பண்றான். அவனை அரெஸ்ட் பண்ணிடுறான் இல்லையா? அவனை கட்டி அவங்களுடைய அந்த பாசறை கொண்டு வந்துடுறாரு. கொண்டு வந்துன்னா திரௌபதி முன்னாடி நிறுத்துறாரு. ஸோ நம்ம பார்த்தோம் போன இதில் என்ன பார்த்தோம்னா, இந்த மாதிரி வேற யாராச்சும் இருந்த ஒரு நார்மல் ஆளா இருந்தா அங்கேயே தலையை துண்டித்திருப்பான். ஆனா அவன் தர்மத்தின் கொள்கைகளை பின்பற்றுவதனால அதெல்லாம் செய்யல. அவன் திரௌபதி முன்னாடி கொண்டு அஸ்வத்தாமையை கொண்டு வந்துருக்கிறான். திரௌபதி என்ன சொல்றாங்க? தலையை வெட்டுன்னு சொல்றாங்களா? என்ன சொல்றாங்க திரௌபதி? அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொல்றாங்க. மகன் வேணும். துரோணாச்சாரியாருக்கு அப்புறம் அவங்க தாய்க்கு மகன் வேணும் அப்படிங்கறதுனால, துரோணாச்சாரியோட பிளேஸ்ல அவங்க மகன் இருக்கணுங்கிறதுனால ரெப்ரசன்டேட்டிவா இருக்காங்க அம்மாவை காப்பாத்துறதுக்கு. பண்ணக்கூடாது, அதனால நான் குழந்தைகளை இழந்துட்டு கஷ்டப்படுற மாதிரி கிருப்பியும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட்ல பார்த்தது திரௌபதி இந்த கயிறு கட்டினதை புடிச்சிக்கல. அந்த அம்மாவுக்கு முதல்ல கயிறு வளர்த்துருக்கன்றார். கயிறு கட்டி இழுத்துட்டு வந்தாங்கல்ல, அதே முதல்ல ரிமூவ் பண்ண மாட்டார் முதல்ல. அந்த அளவுக்கு கருணை உள்ளம். அது அந்த அளவுக்கு கருணை உள்ளம் படைச்சவராங்க. அப்புறம் போன நேற்று என்ன பார்த்தீங்க? இதுதான், தட் இஸ் மாதாஜி சொன்ன மாதிரி, நான் எப்படி கஷ்டப்படுகிறேனோ, எனக்கு எவ்வளவு துக்கம் இருக்கிறதோ அதே மாதிரி இருக்கிற துக்கம் துரோணாச்சாரியாருடைய மனைவியும் கஷ்டப்படக்கூடாது. துரோணாச்சாரிய மனைவி பேர் என்ன? கிருபி. வெரி குட், வெரி குட். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தட் இஸ் எதனால அந்த பேக்ரவுண்ட், அந்த துரோணாச்சாரிய ஒரு உயர்ந்த பிராமணர். ஸோ அந்த பிராமணர்களுக்கு தீங்கு செய்தால் என்ன நடக்கும் அப்படின்ட்டு நம்ம இன்னைக்கு பிரீஃபா பார்க்க போறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ ஷேர் பண்ணுறேன். தெரியுது இல்லையா? ஒரு மினிட் நான் சொல்றேன், எல்லாரும் சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஓகே. ஏய் கோபிதம் பிரம்மகுலம், ஏய் கோபிதம் பிரம்மகுலம், ராஜனேர் அதிதாத்மபி, தத்குலம் பிரதாஹதியாசு, சானுபந்தம் சச்சார்கிதம் சுச்சார்கிதம், சானுபந்தம் சுச்சார்கிதம், ஏகோபிதம் பிரம்மகுலம், ராஜனேரதிதாத்மபி, தத்குலம் பிரதாஹதியாசு,
சானுபந்தம் சுச்சார்த்தம். ஓகே, யாரு இது படிங்க டிரான்ஸ்லேஷன். யைஹி நான் படிச்சிடறேன். யைஹி கோபிதம் பிரம்மகுலம் ராஜன்யைர் டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. புலனடக்கத்தில் கட்டுப்பாடற்ற அரசாளும் குலத்தினர் பிராமணர் குலத்தினருக்கு தீங்கு இழைத்து அவர்களை கோபமூட்டுவார்களானால் அந்த கோபத்தை அரச குடும்பம் முழுவதுமே எரித்து அனைவரையும் துயரத்தில் ஆழ்த்திவிடும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுவும் படிச்சிருங்க, பொருளையும் படிச்சிருங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. பிராமண பிரிவினரும் முன்னேற்றம் அடைந்த பிரிவினரும் அத்தகைய மிக உயர்ந்த குடும்பங்களின் அங்கத்தினர்களும் கீழான பிரிவுகளை சேர்ந்தவர்களான அரசாளும் பிரிவினர், வணிகர்கள் மற்றும் உழைப்பாளிகள் பிரிவினர் ஆகியோரால் மிகவும் மதிக்கப்பட்டு வந்தனர். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதா நீங்களும் படிச்சிருங்க ஒரு வாட்டி. பிராமண பிரிவினரும், அதாவது ஆன்மீக முன்னேற்றம் அடைந்த பிரிவினரும் அத்தகைய மிக உயர்ந்த குடும்பங்களில் அங்கத்தினர்களும் கீழான பிரிவுகளைச் சேர்ந்தவர்களான அரசர்களும் அரசாளும் பிரிவினரும் வணிகர்கள் மற்றும் உழைப்பாளிகளின் பிரிவினர் ஆகியோரால் மிகவும் மதிக்கப்பட்டு வந்தனர். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? பிராமணர் குலம் இல்லை எப்படிப்பட்டவர்கள்னா அவர்கள் ஆன்மீகத்தில் முன்னேறியவர்கள். அவர்கள் யாரால எல்லாம் மதிக்கப்படுகிற அனைத்து பிரிவினர்களும், தட் இஸ் நம்ம வர்ணாசிரமத்துல 4 வர்ணங்கள் இருக்காங்க, எல்லாரும் அவர்களை மரியாதைக்குரியவர்களாக போட்டு இருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பிராமணர் தான் அது ஹையஸ்ட். அப்புறம் அவங்களுக்கு என்ன சத்திரியன், வியாசியர், அப்புறம் சூத்திரர் இல்லையா? எல்லாரும் பாத்தீங்கன்னா பிராமணர்களை போற்றினார்கள். ஏன் அப்படின்னா பிராமணர்கள் அப்படின்னு சொன்னாவே புலநடக்கத்தில் உயர்ந்தவர்கள். சரி, நான் ஒரு கேள்வி இங்க. இப்ப பிராமணர்கள் எப்படி அவங்களுக்கு பொசிஷன் எப்படி வருது? பிராமணர் அப்படின்னு சொன்னா பிராமணர் குலத்தில் பிறந்தாலே பிராமணர் ஆயிடுவாங்களா? ஆயிட மாட்டாங்க. பிராமணர் குவாலிட்டிஸ் வேணும், பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வேணும், செயலால் இல்லையா? ஸோ ஒருவர் பிறப்பால் மட்டும் பிராமணரான பத்தாது, செயலால் பிராமணன் இருக்கும். அப்பதான் பிராமணன் சொல்ல முடியும். இல்லாட்டின்னா பிரம்மபந்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது நமக்கு கிளியரா நமக்கு தெரியும். ஸோ பிராமணர்கள் உயர்ந்த நிலை. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றுபவர்கள். ஆமா, சாஸ்திர சம்பிரதாயத்தை பின்பற்றுபவர்கள். ஸோ பிராமணர்கள் எப்படி அடக்கமா இருப்பார்கள், அவர்கள் மற்றவர்களுக்கு ஞானத்தை பகிர்ந்தளிப்பவர்கள், வேதங்களை பற்றி சொல்வார்கள் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற நிலைதான் பிராமணர்கள். ஆனால் பிறப்பால் அல்ல, இதனால குணத்தால், செயலால் அவர்கள் பிராமணர்களா இருக்கு. ஸோ அது ரொம்ப உயர்ந்தது. அந்த மாதிரி நிலையில் இருந்தவரை, அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவரையாவது துரோணாச்சாரியர் அவர் குடும்பம். அதனாலதான் நம்ம திரௌபதி என்ன சொன்னாங்க, அவரை துன்புறுத்த வேணாம் அப்படின்ட்டார். ஏன்னா அஸ்வத்தாமா ஒரு பெரிய கொடிய செயலை செய்தாலும், துக்கம் தரக்கூடிய செயலை செய்தாலும் அவர்கள் என்ன சொன்ன பிராமணன் அந்த நிலையினால அவர்கள் அவனை துன்புறுத்த வேண்டாம் அப்படின்ட்டு கட்டையை அவிழ்த்து விட சொன்னார்கள். அப்புறம் தலையை துண்டிக்க வேணாம் அப்படின்னு சொன்னார்கள். எல்லாரும் மியூட் பண்ணுங்க, பேசும்போது மட்டும் இது பண்ணுங்க. ஸோ நம்ம பார்த்தோம், பிராமணன் பிறப்பால் அல்ல, குணத்தால் மட்டும் அல்ல, செயலால் தான் ஒரு பிராமணன் ஆகிறான் அப்படின்னு தெரியும். ஸோ ஆனால் புலனை கட்டுப்படுத்தாத, அடக்கம் இல்லாத இந்த ராஜாக்கள், இந்த சத்திரிய குலத்தில் பிறந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சுய கட்டுப்பாடின்றி அவிவேகத்தால் பிராமணர்களுக்கு துன்புறுத்தினால் என்ன ஆகும்? அவர்கள் குலம் அழிந்துவிடும், குலம் நாசத்தில் சென்றுவிடும். ஏன்னா பிரம்மஹத்தி சொல்லும் போது ரொம்ப கொடிய பாவம், பிராமணர்களுக்கு தீமை படைக்கக்கூடாது அப்படின்ற சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறது. ஸோ அதுவும் மனதில் கருதி கொண்டுதான் திரௌபதி சொன்னாங்க, அவரை துன்புறுத்த வேண்டாம். ஸோ அதிகாரத்தில் இருக்கும் பொழுது நம்ம அவிவேகத்தில் செயல்படக்கூடாது. நம்ம எந்த காரியத்தை செய்தாலும் நம்ம எப்படி செய்யணும்? தர்மத்தின் வழியில் தான் நடக்க வேண்டும். இல்லை எண்ணில் என்னாவும், சுய கட்டுப்பாடு இல்லை எண்ணில் என்னாவும், ஆபத்து தான் நமக்கு சம்பவிக்கும்.
ஸோ அஸ்வத்தாமா யாரு? குருவின் மகன் இல்லையா? குருவின் மகனுக்கு அந்த விதமான ஒரு ஸ்தானம் கொடுத்தாங்க, அந்த மதிப்பு கொடுத்தாங்க. அவர் கொடிய செயலை செய்தால் கூட அது. ஸோ நம்மளும் வந்து அதே மாதிரி தான். நம்ம ஏதாவது நமக்கு ஒரு துன்பத்தை ஒருத்தர் செய்தால் கூட நம்ம என்ன அவிவேகத்தில் எந்த விதமான செயல்களையும் செய்யக்கூடாது. நம்ம வந்து பக்குவமாக தர்மத்தின்படியால் தான் வந்து செயல்பட வேண்டும் என்பது நமக்கு இது வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான கருத்து நமக்கு இதுல இருந்து தெரிகிறது இல்லையா? ஸோ பிராமணர்கள் வந்து அமைதியா இருப்பாங்க. நார்மல் பிராமணன் சொல்லும்போது அந்த நிலை வரணும்னு எப்படி ரொம்ப அமைதியா இருப்பாங்க, பயபக்தியோடு இருப்பாங்க, தர்மத்தின் வழி நடப்பாங்க இல்லையா? பகவானில் அவர்களுக்கு தீவிர இன்வால்மெண்ட் இருக்கும் இல்லையா? தீவிர மூழ்கி இருப்பாங்க பகவானுடைய சேவைகளுக்கு. அதையெல்லாம் செய்யாதவர்கள் பார்த்தப்போ பிராமணன் சொல்லவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு நம்ம எந்த அவதூறும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏனால் பகவான் வந்து பக்தருக்கு அடிமை. பிராமணர்கள் பகவானுடைய சேவைகள் இல்லையா? உண்மையான பிராமண நிலை அடைந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பகவான் சேவை தான் வந்து ரொம்ப உயர்ந்ததா தெரியும். அவர்கள் செயல்கள் எல்லாம் பகவான் சேவையில் தான் ஈடுபடுவார்கள். ஸோ அவர்களை நாம் நிந்திக்க கூடாது அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். அது நமக்கு இதுல இருந்து திரௌபதியின் உயர்ந்த குணம் நமக்கு தெரிகிறது. தன்னுடைய மகன்களை இருந்தால் கூட அவர்கள் வந்து தன்னுடைய தர்மத்தையும் அந்த கருணையான நிலையை அவர்கள் விடவில்லை அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. பிரபு ஒன்று இது பண்ணிட்டீங்களா? மியூட் பண்ணிடுங்க. தேங்க்யூ. ஸோ இது வந்து ஒரு உண்மையான வைஷ்ணவியினுடைய குணம். ஓகே. நாம் என்ன கற்க வேண்டியது? சாதுக்களை மதிக்க வேண்டும், குறிப்பாக பிராமணர்களையும் பக்தர்களையும். வைஷ்ணவராலும் கூடாது, இது நம்ம எப்போ தெரிஞ்சுக்கணும். ஸோ சுய கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். அதே மாதிரி நமக்கு ஒரு அதிகாரத்தில் இருந்தாலும் கூட நம்ம என்ன செய்யணும்? அடக்கம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அபச்சாரம் வந்து நாம் தவிர்க்க வேண்டும். வைஷ்ணவ அபராதம் ஒரு காலம் நாம் வைஷ்ணவ அபராதத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு பார்க்கணும். வைஷ்ணவ அபராதத்துக்கு ஒரு இது சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு பிரபுபாதர். அப்போ என்ன சொல்லுவாங்க? ஹத்தி மாதா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஹத்தி மாதா என்னன்னு தெரியுமா யாருக்காச்சும்? தட் இஸ் ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்துல வந்து மதம் பிடித்த ஆணையை இதுக்குள்ள விட்டு என்ன ஆகும்? எல்லாத்தையும் அப்படியே அந்த இருக்கிற அந்த செடி கொடி எல்லாத்தையும் எடுத்து விட்டோம் இல்லையா? அந்த மாதிரி நிலை இருக்கக்கூடாது. அப்படி அது அர்த்தம் என்ன? தட் இஸ் நம்ம வந்து பக்தியில் நாம் ஈடுபட்டிருப்போம், பக்தி தொண்டில் நம்ம வந்து முன்னேற பார்த்துட்டு இருப்போம். ஆனால் வைஷ்ணவ நமக்கு வந்து வைஷ்ணவ அபராதம் இருந்தாலும் செய்ததெல்லாம் வீணாய் போய்விடும். நம்ம ஒரு காலம் வைஷ்ணவ அபராதத்தில் ஈடுபடக்கூடாது. வைஷ்ணவ அபராதம் என்ன? செயல் மட்டும் இல்ல, சொல் மட்டும் இல்ல, எண்ணத்திலும் அந்த மாதிரி கூடாது. ரொம்ப முக்கியம் அது. வைஷ்ணவர் மற்றவர்கள் ஏதாவது ஒன்று செய்த ஒரு வைஷ்ணவர் ஏதாச்சும் அது ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நம்ம அதை புரிஞ்சிக்காம வந்து அவர்களை பற்றி அவதூறு என்ன நம்ம அவங்களை பற்றி தீமையான சொற்களை சொல்கிறதோ இல்லை தீமையா நடக்கிறதோ எல்லாம் சரி கிடையாது. வைஷ்ணவ அபராதத்தை நம்ம ஒரு காலம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கணும். ஸோ நம்ம வந்து குருக்களை அவமதிக்க கூடாது, வைஷ்ணவர்களை அவமதிக்க கூடாது, கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். அதே மாதிரி பிராமணர்களுடைய அந்த உயர்ந்த நிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு எந்த விதமான அவதூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும். ஏன்னா வைஷ்ணவ அபராதம் வந்து நம்மளுடைய பக்தி முன்னேற்றத்துக்கு ஒரு தடங்களாகிவிடும் அப்படின்னு. ஸோ அடக்கமும் மரியாதையும் இருந்தால் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். ஸோ நாம் எப்படியெல்லாம் நமது வாழ்க்கையில் நாம் இந்த அபராதங்களை தவிர்க்கலாம் என்று பார்த்து நம்ம வந்து வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும். நம்மளுடைய இந்த பக்தி தொண்டினை நாம் எப்படி ப்ரோக்ரஸ் பண்ண முடியும்னா ஒரு காலம் வைஷ்ணவ அபராதத்திலோ அடக்கமின்மை இருக்கிறதுலையோ இருக்கக்கூடாது. அடக்கமோடு இருக்க வேண்டும் பக்தி தொண்டில். அப்பொழுதுதான் நாம் முன்னேற முடியும். இதுதான் நம்மளுக்கு இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரியக்கூடிய கருத்து. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. எனி கொஸ்டின்ஸ்? இதுல சொல்ல விரும்புகிற கருத்து நடைமுறைக்கு எப்படி திரௌபதியின் இந்த செயல் நமக்கு எப்படி கடைபிடிக்க வேண்டும் சொல்ல முடியுமா? நீங்க கருத்துக்கள் சொல்லுங்க பிரபு. இதுல இன்னொரு கருத்து சொல்றாங்கம்மா. திரௌபதி அரச குடும்பமே கெட்டுவிடும். ஏன்னா திரௌபதி நம்ம
துரோணாச்சாரியர் மனைவி ம். கணவனும் போய் மகனும் போயிட்டான்னா இந்த சாபம் அந்த இது வந்து நம்ம அரச குடும்பத்தை கெட்டுடும் ஆமா அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து முக்கியமா வலியுறுத்துறாங்க. ஆமா எவ்வளவு ஆமா முக்கியமா அது இந்த ஒரு அரச முக்கியமான கருத்து. அது அரச குடும்பம் எல்லா அரசர்னா என்ன, தட் இஸ் அவர் யார் இந்த செய்கையை செய்கிறார்களோ அவர் குடும்பத்துக்கும் அது தீங்கு. இப்போ நம்ம அந்த மாதிரி வந்து வைஷ்ணவ அபராதத்தில் ஈடுபட்டால் குடும்பத்துக்கே அது தீங்கு ஏற்படும். ஸோ அதனால அந்த மாதிரி வைஷ்ணவ அபராதம் ஒரு காலம் நாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு அதனால என்ன செய்யணும், அடக்கமாக இருக்க வேண்டும். பகவானை எப்பொழுதும் பகவான் சேவையில் தான் நம்ம ஈடுபட வேண்டும். இது நம்ம யாரு சைத்தன்ய சரித்தாமிரதம் சொல்லியிருக்காரு இல்லையா, ரொம்ப பணிவோடு இருக்க வேண்டும் இல்லையா, புல்லை போல பணிவோடும் நம்ம வந்து மரத்தினை போல பொறுமையோடும் இருக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய எல்லா ஆச்சாரியர்களும் சரி, நம்ம வேதங்கள் எல்லாம் தான் சொல்லிருக்கு. ஆனால் நம்ம எந்த நிலையில் இருக்கோம் நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்துக்கணும். கோபம், இந்த அடக்கமின்மை, இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. அடக்கத்தோடு வாழ வேண்டும். ஓகே, வேற ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? இது இவரு அஸ்வத்தமன் வந்து பனிஷ் பண்ணினாக்க துரோணாச்சாரியாரோட குரு வம்சமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆமா, வம்சத்துக்கே அதான் பிரபு அவர் தானே அதுல இருக்கிறதே. அவருக்கு அடுத்தது துரோணாச்சாரியாருக்கு அடுத்தது அவர் பையன் தான் இருக்காரு. அவரையும் இது பண்ணிட்டோம்னாக்க அந்த குடும்பமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி. அந்த ஒய்ஃபுக்கு வந்து அதாவது அவங்க துரோணாச்சாரியாரோட மனைவிக்கு வந்து பாதுகாப்பு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் பாயிண்ட்ஸ் இல்லையா. நம்ம இவங்க திரௌபதி வந்து ஏன் அஸ்வத்தாமுக்கு அதனால ஒண்ணும் பண்ண வேண்டாம். ஆமா, ஸோ ஆனால் நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம படிப்பின என்ன, வைஷ்ணவ அபராதம். தட் இஸ் நம்ம அடக்கமாக இருக்க வேண்டும். நம்ம வந்து வைஷ்ணவ அபராதம் செய்யக்கூடாது. வைஷ்ணவ அபராதம் செய்தால் என்னாகும், நம்மளுடைய பக்தி தொண்டை நாம் முன்னேற முடியாது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு மட்டும் இல்லாமல் வம்சத்துக்கே வந்து அது தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி வைஷ்ணவ அபராதம், மனசுனாலையும் சரி, எண்ணத்தினாலையும் சரி, செயல்னாலையும் வந்து நம்ம வைஷ்ணவ அபராதம் விளைவிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி உங்களை இது பண்ணட்டுமா, போஸ்ட் ஆக்கட்டுமா? யாரு விஜயகுமாரி மாதாஜி இருக்காங்களா? இல்லை, மாதாஜி வந்தா சொல்லுங்க. ஓகே, அது வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இது மெயின் பிரச்சனை, மெயின் இது என்னன்னா, இதில் நம்ம போன கிளாஸ்லையும் சொன்ன மாதிரி இந்த ஸ்லோகங்கள் பார்த்தா சின்ன ஸ்லோகங்கள் மாதிரி இருக்கும். ஆனால் இதோட கருத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கருத்து. நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்மளுக்கு கடைபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமான காரியங்கள். நம்ம இப்போ பக்தியில இருக்கோம், இருக்கும்போது மற்றவர்கள் வந்து ஒரு சின்ன ஒரு நம்மளை வந்து ஹியூமிலியேட் பண்ணாங்க வச்சுக்கோங்க. நம்ம நினைத்ததை வந்து நம்ம நினைத்ததுக்கு அப்பால் அவர்கள் நடந்து விட்டார்கள், நமக்கு வந்து தாங்காது. ஏன் அவங்க அப்படி நடந்துட்டாங்க, ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல வந்து வருத்தம் வர ஆரம்பிச்சு. அப்ப என்ன ஆகும், மற்றவர்களுக்கு நம்ம வந்து மனதாலே அட்லீஸ்ட் சொல்லால செய்யலைன்னா கூட மனதால நம்ம வந்து தீங்கு நினைப்போம். நம்ம அதெல்லாம் தவறு. நம்ம எப்பவும் நம்ம அதை மனசுல வச்சுக்கணும். வைஷ்ணவனுக்கு ஒரு என்ன அறிகுறி அப்படின்னா அடக்கம், சமநிலை. இது வந்து நம்ம கடைபிடிக்கணும். இப்போ நம்ம வந்து பாருங்க, ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு வழி விட்டு போகணும் இல்லையா. நம்ம அன்றாட முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன லிஃப்ட்ல இருப்போம், இல்லை எங்கேயாச்சும் ஒரு கியூவில் இருப்போம். நம்ம என்ன நினைப்போம், எப்படி வந்து அதை கட் பண்ணி முன்னாடி போடலான்னு தான் பார்ப்போம். அன்றாட வாழ்க்கையில் நம்ம இதெல்லாம் பார்ப்போம். அதெல்லாம் செய்யக்கூடாது, அடக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்றது. திரௌபதி எவ்வளவு பெரிய இக்கட்டான நிலையில் இருந்தால் கூட சமநிலையை அவர்கள் கைவிடவில்லை. அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம பாடம். ஓகே, அந்த மாதிரி நம்மளும் எப்பவும் அடக்கமாக நாம் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்தாச்சு, மாதாஜி போஸ்ட் பண்ணிடுறேன் நான். ஓகே.